தமிழ்நாட்டில் உள்ள மருந்து உற்பத்தி நிறுவனங்களில் விரிவான ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சட்டப்பேரவையில் மருத்துவத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். அதிமுக, பாஜக, பாமக எம்எல்ஏக்கள் உள்ளிட்டோர் கோல்ட்ரிப் இருமல் மருந்து விவகாரம் தொடர்பாக சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தனர். இந்த தீர்மானத்தின் போது பதிலளித்து பேசிய மருத்துவத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன், இருமல் மருந்தில் நச்சு மூலப்பொருள் இருந்ததால் நிறுவன உரிமையாளர் கைது செய்யப்பட்டதாக தெரிவித்தார். மருந்து உற்பத்தியாளர்களை தொடர்ந்து கண்காணிக்க சிறப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும், அதிமுக ஆட்சியில்தான் சம்பந்தப்பட்ட மருந்து நிறுவனத்திற்கு உரிமம் கொடுக்கப்பட்டதாகவும் அமைச்சர் கூறினார். ஒரு மருந்து கொள்முதல் செய்யப்படுகிற போது அங்கிருக்கிற ட்ரக் கண்ட்ரோலர் அந்த மருந்தை ஆய்வு செய்ய வேண்டும். இந்த மாநிலத்தில் இந்த மருந்தை நாம் பயன்படுத்தவிருக்கிறோமே, இது இந்த பயன்படுத்தினா என்ன பாதிப்பு ஏற்படுங்கிறத அங்க இருக்கிற ட்ரக் கண்ட்ரோலர் ஆய்வு பண்ணணும். ஒன்றிய அரசாங்கத்தின் ட்ரக் கண்ட்ரோலரும் ஆய்வு பண்ணணும். அந்த மாதிரி ஆய்வே பண்ணாம இந்த மருந்து விற்பனையை அவங்க ஊக்குவித்த காரணத்தினால் 1ஆம் தேதி, அதாவது 4ஆம் தேதி 4/9 இறந்த குழந்தைக்கு இவர்கள் அந்த மருந்து நல்ல மருந்துன்னு சர்டிபிகேட் தராங்க. இருமல் மருந்தால் குழந்தைகள் உயிரிழந்ததற்கு மருந்து நிறுவனங்களை தமிழக அரசு முறையாக கண்காணிக்காததே காரணம் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார். சட்டப்பேரவைக்கு வெளியே செய்தியாளர்களை சந்தித்த அவர், 2 ஆண்டுகளாக ஸ்ரீசன் மருந்து நிறுவனத்தில் ஆய்வு நடத்தப்படவில்லை என கூறினார். தொடர்ந்து பேசிய எடப்பாடி பழனிசாமி, கிட்னி முறைகேடு வழக்கில் உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் தீர்ப்பின் அடிப்படையில் திமுக அரசு செயல்படவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். கிட்னி முறைகேடு நன்றா தெரியும். அரசாங்கம் நான் கேட்ட கேள்விகளுக்கு சரியான பதில் கிடைக்கல. அந்த புரோக்கரை தான் கைது பண்ணியிருக்கிறாங்க. ஆனா எந்த மருத்துவமனையில் முறைகேடாக கிட்னி மாற்று அறுவை செஞ்சிருக்காங்களோ அந்த மருத்துவமனையில் எந்த நடவடிக்கை எடுக்கல. ஆனா அமைச்சர் ஏதோ சொல்லி மழுப்பி அதை முடித்து விட்டார், பதில் முடித்து விட்டார். முன்னதாக சட்டப்பேரவைக்குள் பாமக உட்கட்சி மோதல் எதிரொலித்தது. கவன ஈர்ப்பு தீர்மானத்தின் போது ராமதாஸ் தரப்பு எம்எல்ஏ அருளை பேச அனுமதித்ததற்கு அன்புமணி தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதையடுத்து சபாநாயகர் அப்பாவு, இருமல் மருந்து விவகாரத்தில் முதலில் கடிதம் கொடுத்தது அருள்தான் என்றும், பாமகவினர் தங்கள் பிரச்சனையை பேரவைக்கு வெளியே வைத்துக் கொள்ள வேண்டும் எனவும் கூறினார். இருக்கைக்கு செல்லாவிட்டால் பாமகவினரை வெளியே அனுப்ப நேரிடும் என்றும் சபாநாயகர் எச்சரித்தார். இதையடுத்து சட்டப்பேரவையிலிருந்து அன்புமணி தரப்பு எம்எல்ஏக்கள் 3 பேரும் வெளிநடப்பு செய்தனர்.